BMW X5 வெஹிக்கிளில் வந்து ட்ரைவ் பண்ணும்போது நாய்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுன்னு கஸ்டமர் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ வெஹிக்கிளில் வந்து நாங்கள் ட்ரைவ் பண்ணி பார்த்துருந்தோம். இந்த நாய்ஸ் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது எதுலேருந்து வருதுன்னு செக் பண்ணுறதுக்காக நாங்கள் வெஹிக்கிளில் வந்து லிஃப்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இந்த பாட்டம் சைடில் வரக்கூடிய கார்டு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி பார்த்தானா அதில் ஒரு போல்ட் இருந்தது. ஸோ இது வந்து எதில் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொப்பலர் ஷாஃப்ட்டில் வரக்கூடியது தான். இதில் வந்து 3 போல்ட்ஸ் வரும். அதில் 2 மிஸ்ஸிங் அண்ட் இதில் 1 வந்து பார்த்தீங்கன்னா லூஸாக இருந்தது. அதே மாதிரி இந்த ப்ரொப்பலர் ஷாஃப்ட்டை வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த மவுண்ட் வந்து டேமேஜாக இருந்தது. இதில் வந்து இந்த மாதிரி ப்ளே இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ வந்து கிளியர் அவுட் பண்ணணும். அப்போ தான் அந்த நாய்ஸ் உங்களுக்கு கிளியர் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் அதோடைய கேபின் ஃபில்டர்லாம் செக் பண்ணி பார்த்துருந்தோம். பார்த்தப்போ இந்த ஃபில்டர்ஸ் எல்லாமே பிளாக்டாக இருந்தது. ஸோ இதை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும். அண்ட் வெஹிக்கிளோட ஏர் ஃபில்டரையும் செக் பண்ணியிருந்தோம். பார்த்தப்போ அதுவும் பிளாக்டான ஒரு கண்டிஷனில் தான் இருந்தது. ஏர் ஃபில்டர் ரிமூவ் பண்ணிட்டு அந்த சைட் பார்த்தப்போ ஃபுல்லாக ஆயிலாக இருந்தது. அதே ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் ஃபில்டர்லேயுமே இருந்துச்சு. இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஏர் ஃபில்டர் வந்து பிளாக் ஆகும்போது ஒர்ஸ்ட் கேஸில் டர்போ வந்து டேமேஜ் ஆகும். அப்படி ஆகும்போது உங்களுக்கு ஏர் ஃபில்டர் வரைக்கும் ஆயில் வரும். இதில் வந்து பாருங்கள் ஃபுல்லாகவே ஆயிலாக தான் இருக்குது. இப்போ ஏர் ஃபில்டரோடு சேர்த்து டர்போவும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் உங்கள் வெஹிக்கிள் வந்து ப்ராப்பரான டைம் டியூரேஷனில் இந்த ஃபில்டர்ஸ் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணுங்கள். எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு நம்ம வெஹிக்கிளை வந்து ட்ரைவ் பண்ணி பார்த்துருந்தோம். பார்த்தப்போ அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ்டாக இருந்தது. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மார்த்தாண்டத்தில் தான் எங்களுடைய கார் ஹவுஸ் இருக்குது. எங்களுடைய கார் ஹவுஸில் கார் மெக்கானிக்கல் ஒர்க், கார் ஏசி ஒர்க், இன்ஜின் டிகான்வர்சேஷன், வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் ரினியூவல் அண்ட் கார் ஸ்கேனிங் அவைலபிள். Follow us for more updates. Thank you.